வணக்கம் நண்பர்களே. வால்பாறையிலேருந்து அதிரப்பள்ளி போகிற வழியில் ஒரு சூப்பரான ஒரு வியூ பாயிண்ட் இருக்குது. அந்த வியூ பாயிண்ட் இதுதான். இந்த வாட்டர் ஃபால்ஸு அதிரப்பள்ளி வழியாக கேரளா வரைக்கும் போகுது. இந்த வாட்டர் ஃபால்ஸு பார்க்கறதுக்கு ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கிறனால இங்கே வரவங்க எல்லாருமே நின்று ஒரு நிமிஷம் பார்த்துட்டு தான் போவாங்க. இந்த வியூ பாயிண்டோட பேர் என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? சார்பா பிரிட்ஜ். ஒரு பிரிட்ஜுக்கு பக்கத்துலேயே ஒரு சூப்பரான வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது. அது பார்க்க ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கிறனால மக்கள் எல்லாருமே ஒரு நிமிஷம் நின்று பார்த்துட்டு தான் போகிறாங்க. நீங்கள் வால்பாறையிலேருந்து அதிரப்பள்ளி வழியாக கேரளா போகிறீங்கன்னா இந்த இடத்த மிஸ் பண்ணாமல் பாருங்கள். பெரும்பாலும் தமிழ்நாட்டிலேருந்து வால்பாறை வரவங்க வந்த வழியாகவே கீழே இறங்கி போயிடுவாங்க. நீங்கள் அந்த வழியில் போகாமல் அதிரப்பள்ளி வழியாக போனீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஃபாரஸ்ட் இருக்குது. மான், யானைகள் போன்ற விலங்குகளை நீங்கள் பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாமல் நிறைய வியூ பாயிண்ட்ஸு, வாட்டர் ஃபால்ஸ்லாம் இருக்குது. அடுத்த வாட்டி வால்பாறை போனீங்கன்னா அதிரப்பள்ளி வழியாக போயிட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அந்த அதிரப்பள்ளியிலே ஒரு டீ கடையில் நின்று நாங்கள் டீ குடிச்சிருந்தோம். அந்த பக்கமாக ஒரு ஆண்மானு வந்துட்டு இருந்துச்சு. எங்களை பார்த்த உடனே பயந்து ஓடிடும்னு நினச்சோம். ஆனால் அந்த ஆண்மானு பயப்படாமல் எங்கள் பக்கத்துலேயே வந்து நின்றுச்சு. ரொம்ப நேரமாக ஒரே இடத்துல நின்றதுனால ஒரு வேளை அதுக்கு பசிக்குதோ சொல்லிட்டு நாங்கள் பிஸ்கட் வாங்கி கொடுத்தோம். நீங்கள் நம்புங்க, அந்த பிஸ்கட் அது சாப்பிடுது. சாப்பிட்டது இல்லாமல் எங்களை பார்த்த தொழில் கூட அது பயப்படவே இல்லை. அங்கேயே நின்று வேறு என்ன கிடைக்கும் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருந்துச்சு. உடனே அங்கே இருந்தால் மக்கள் எல்லாம் சுற்றி வந்துட்டாங்க. எல்லோரும் ஃபோட்டோ வீடியோஸ் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பட் அப்போவும் அந்த மான் பயப்படவே இல்லை. அது சகஜமாக ஜாலியாக நடந்து போயிட்டு இருந்துச்சு. அந்த மானோட ஹைட்டை பார்த்திங்கன்னா ஒரு குதிரை ஹைட்டுக்கு இருந்துச்சு. கண்டிப்பாக இது புள்ளி மான் கிடையாது, இது வேறு வகையை சேர்ந்த மானாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களில் யாருக்காவது இந்த மானோட பேர் தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். இந்த மாதிரி வித்தியாசமான நிறைய விலங்குகளை நீங்கள் அதிரப்பள்ளி போகிற வழியில் நிறையா பார்க்க முடியும். நம்ம திரும்ப சார்பா பிரிட்ஜுக்கு வருவோம். இங்கே இருக்கிற வாட்டர் ஃபால்ஸில் நீங்கள் குளிக்க முடியாது. இது ஜஸ்ட்டு ஒரு வியூ பாயிண்ட் மட்டும்தான். இதை பார்த்துட்டு இந்த இடத்துல ஒரு செல்ஃபி எடுத்து நீங்கள் போயிட்டே இருக்க வேண்டியதான். சப்போஸ் நீங்கள் குளிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அதிரப்பள்ளி வாட்டர் ஃபால்ஸ் தான் நீங்கள் போகணும். அந்த வாட்டர் ஃபால்ஸில் கூட இந்த அக்டோபர் மாதம் குளிக்கிறதுக்கு தடை விதிச்சிருக்காங்க. அது காரணம் மழை அதிகமாக பெய்யறதுனால தண்ணி அதிகமாக வருது. அதனால் இப்போது மக்கள் குளிக்கிறதுக்கு தடை விதிச்சிருக்காங்க. மேபி நீங்கள் நவம்பர், டிசம்பரில் போனீங்கன்னா குளிக்க முடியும்னு நினைக்கிறேன். யாராவது இப்போ போயிருந்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். இந்த வீடியோவில் சார்பா பிரிட்ஜோட வியூ பாயிண்ட்டையும் நாங்கள் பார்த்த மானையும் உங்களோட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.